Hi guys, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா அதாவது ஒரு ரெண்டு கஸ்டமருக்கான அம்சு வைக்கக்கூடிய போர்டு தான் இது. இது VIP 7377 போர்டு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஹீட் சிங் 6 லீஃப் ஹீட் சிங். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இது ஆந்திராவில் ஒரு நண்பருக்கோசரம் நம்ம அம்சு வைக்கக்கூடிய போர்டு தான் இது. ஸ்டீரியோ போர்டு. எல்லாமே DC செக்ஷன் பயன்படுத்துறது. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட 4 சேனல் கார் ஆம்ப் போர்டு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா 2 சேனல் ஸ்டீரியோ போர்டு TDS 7297 போர்டு பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பீஸும் இதில் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் போர்டு 4 சேனல் கார் ஆம்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு IC போர்டாக கேட்டிருக்காங்க. இவர் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து மகாராஷ்டிரா ஒரு நண்பர். இவர் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராகவே நம்மக்கிட்ட ஒரு 30 பீஸ் எடுப்பார் 2 மந்த்துக்கு ஒன் டைம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதனோட அலுமினியம் ஹீட் சிங் இருக்குது. இதனோட ஹீட் சிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த போர்டில் எப்படி போட்டிருக்கணும் அதே மாதிரி சேமாக இருக்கும் திக்னஸ்ஸு. இந்த போர்டுக்கான ஹீட் சிங் கொடுத்துருவேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சப்பு ஃபில்டர் ஒரு 20 பீஸு அந்த நண்பர் எடுக்கிறாரு. இது எல்லா போர்டுமே பார்த்திங்கன்னா இந்த ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே ஒரு கஸ்டமருக்கு தான் நம்ம அமுச்சு வைக்கக்கூடிய போர்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆந்திராவில் ஒரு நண்பருக்காக நம்ம அமுச்சு வைக்கக்கூடிய போர்டு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா 2 கஸ்டமர் ஆர்டர் தான் இது. இந்த மாதிரி பல்காக வேணும்னா நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி போர்ட்ஸ் எடுத்துக்கலாம். வேணுன்றவங்க வீடியோஸ் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நண்பர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கெப்பாசிட்டர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக போட்டு கேட்டிருந்தார். அதாவது அவர் கேட்ட மாதிரியே நம்ம பண்ணி கொடுத்துரும். ஆனால் அவ்வளோ தேவை கிடையாது இந்த இடத்தாண்ட. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்தாண்ட எனக்கு இந்த மாதிரி கெப்பாசிட்டர் போட்டே வேணும்னு சொல்லி கேட்டார். அதே மாதிரி பண்ணி கொடுத்துட்டோம். அந்த மாதிரி நீங்கள் போர்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிளேஸ்மெண்ட்டில் உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டிங்கனாலும் அதுக்கு தகுந்த காஸ்ட்டு போயிடும். காஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் செல்வராஜ் ஆடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனும் வரும். வீடியோஸில் பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், அதாவது போர்டு வந்து ஷேக் பண்ண வீடியோ வந்து கேமரா ஷேக் பண்ணாத போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குறைகள் கூறுறவங்க கூறிக்கிட்டே தான் இருப்பாங்க. என்னோடய கஷ்டம் என்னன்றது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற இடம் வந்து சின்ன இடம். பார்த்திங்கன்னா இந்த இடத்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா கேமராவை ஷேக் பண்ணு இதெல்லாம் வந்து கமெண்ட் போடுறத வந்து கிண்டலாக வந்து கமெண்ட் போடுறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நான் கண்டுக்கிறதே கிடையாது. அவங்க வரவங்க போடுறவங்க போட்டு போயிட்டு நம்ம மாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அவ்வளோதான், சரிங்களா? ஏன்னா நிறையா பேர் எந்தெந்த மாதிரியாக வீடியோ போடுறாங்க அதெல்லாம் போய் பார்க்கணும் கிடையாது. வீடியோ வந்து ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்னா அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாருங்கள். அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ போடுறேன். பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலனா வந்து பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அது வந்து கமெண்ட்டை போட்டுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத வேலை. நீ கமெண்ட்டை போடு, அதை எப்படி டெலீட் பண்ணுறேன்னு எனக்கு தெரியாதா? நன்றி. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். சப்பு ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் போயிட்டுருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதனோட ப்ரைஸ் லிஸ்ட்டு தெரியும். நன்றி.